ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், வெல்கம் பேக். அதாவது எம்சிசில இருந்து புதிய நோட்டீஸ் ஒன்று வந்திருக்கு. என்னன்னா, அந்த எய்ம்ஸ், ஜிப்மர், அலிகார் முஸ்லீம் யூனிவர்சிட்டி அண்ட் டீம்ட் யூனிவர்சிட்டியில் என்ஆர்எஸ் சீட் நீங்க அவைல் பண்றதா இருந்தா நீங்க யூ ஹேவ் டு பே த டீம்ட் யூனிவர்சிட்டி அமௌண்ட், ரைட்டுங்களா? அந்த ரிக்வஸ்ட் ஃபீ இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஃபீ பே பண்ணு போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லை, சேஞ்ச் ஆஃப் கேட்டகரி நீங்க வந்து ஓபிசி டு ஓபிசி, இடபிள்யூஎஸ், எஸ்சி, எஸ்டி டு நீங்க வந்து யூஆர் ஜெனரல் கேட்டகரி நீங்க மாத்திட்டேன்னா ஒன்ஸ் திரும்ப வந்து மாற்ற முடியாது, பேக் டு ரிசர்வ் கேட்டகரி வர முடியாதுன்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ அந்த நோட்டீஸ் என்னன்னு பார்ப்போம். See, today's notice, அதாவது kind attention advisory of candidates. Okay, candidates participating in okay. And the candidate who wants to participate for the NRS seats in deemed universities, AIMS, JIPMER, Aligarh Muslim University, have to select a deemed university in type of counseling, right? And pay the requisite fee for the deemed university. Then only NRS seats you can able to apply அப்படின்னு சொல்லி போட்டாங்க. எதுல இருக்குன்னா, டீம்ட் யூனிவர்சிட்டி எனார்மஸ் குவான்டிட்டி இருக்குது. அண்ட் எய்ம்ஸ்லேயே வந்து ஒரு 7 சீட் இருக்கு. ஒன்லி எய்ம்ஸ் நியூ டெல்லியில் வந்து ஃபாரின் நேஷனலுக்காக ஒரு 7 சீட்ஸ் வச்சிருக்காங்க. அந்த 7 சீட்ஸ் அதிகமாக ஃபில் ஆகாது. ஃபில் ஆகாமல் இருந்தால் அது வந்து இந்தியனா கன்வெர்ட் பண்ணுவாங்க, ரைட்டுங்களா? அது மாதிரி ஜிப்மரில் ஒரு 5 சீட் இருக்கு. அலிகார் முஸ்லீம் யூனிவர்சிட்டியில் 5 சீட்ஸ் இருக்கு, ரைட்டுங்களா? ஸோ இந்த சீட் நீங்கள் அவைல் பண்ணுறதா யூ ஹேவ் டு டேக் த கவுன்சிலிங். டைப் ஆஃப் கவுன்சிலிங் வந்து டீம்ட் யூனிவர்சிட்டி கவுன்சிலிங் எடுத்துக்கணும், அப்போ தான் வந்து பண்ண முடியும். ஸோ நிறைய பேரண்ட்ஸ் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாங்க, சார் எங்களுக்கு வந்து ஜிப்மர் ஓப்பன் ஆக மாட்டேங்குது, ஏஎம்யூ ஓப்பன் ஆக மாட்டேன்னு சொன்னீங்க. ஸோ அது பிகாஸ் ஆஃப் தேட் ஒன்லி, பிகாஸ் நீங்க செலக்ட் பண்ணது வந்து ஏஐக்கு செலக்ட் பண்ணிருப்பீங்க. ஸோ அதனால தான் ஓப்பன் ஆகல. ஸோ நவ் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, நீங்க வந்து பண்ணலாம்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ அதில் என்ன போட்டிருக்காங்கன்னா, திரும்ப ஹூ ஹேவ் நாட் பெய்ட் த ரிக்வெஸ்ட் ஃபீ now want to apply for the NRS seats and may reset பண்ணிக்கலாம், reset for their registration, then apply for the deemed university by paying the request fee. அப்ப நீங்க வந்து ரீசெட் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த ரீசெட் ஆப்ஷன் வந்து ஒன்லி அதாவது இந்த ரீசெட் ஆப்ஷன் பண்ணி நீங்க வந்து அது டீம்ட் யூனிவர்சிட்டிக்குள்ள 2 lakhs and 5,000 நீங்க 10,000 and 5,000 அனுப்புனாதான், பே பண்ணாதான் நீங்க வந்து எலிஜிபிள் ஆக முடியும் போட்டிருக்காங்க. இந்த ரீசெட் பட்டன் வந்து ஃபெசிலிட்டி வந்து இன்னைக்கு 6 மணில இருந்து ஸோ 21st இன்னையிலேருந்து உங்களுக்கு 24th 11 o'clock வரைக்கும், காலைல 11 o'clock வரைக்கும் அந்த ரீசெட் பட்டன் ஓப்பன் ஆயிருக்கும். அண்ட் அதே சமயத்தில் என்ன போட்டிருக்காங்கன்னா, அந்த இது ஒன் டைம் ஆப்ஷன் தான் தெரியும் உங்களுக்கு, ஒன் டைம் ஆப்ஷன், அதனால யோசிச்சு பண்ணணும். அப்புறம் வந்து சம் queries are being received from the candidates who have changed their category from the reserved category to UR. அதாவது ஏற்கனவே ஒரு நோட்டீஸ் கொடுத்துருந்தாங்கல்ல, அதாவது ஓபிசி, இடபிள்யூஎஸ் அண்ட் எஸ்சி, எஸ்டி வந்து அவங்க வந்து நீங்க வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதாவது ப்ராப்பர் டாக்குமெண்ட்ஸ் இல்லைன்னா தென் யூ கேன் சேஞ்ச் டு யூஆர் போட்டிருந்தாங்க. இன் ரெசிப்ட் ஆஃப் த நோட்டீஸ் டேட்டட் 20th நேற்றுக்குள்ள நோட்டீஸ் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ நவ் வாண்ட் டு சேஞ்ச் தேர் கேட்டகரி பேக் டு ஒரிஜினல் கேட்டகரி. அதாவது நாங்கள் பண்ணதுக்கு அப்புறம் திரும்ப இல்லை எனக்கு வந்து இருக்குது, அதனால நான் வந்து பேக் டு ஒரிஜினல் கேட்டகரி நான் போறேன்னு சொல்லி சொன்னா அது நடக்காது. As mentioned clearly in the notice, the change of category is one time option, and once the category is changed to UR, it will be remain same for the subsequent rounds போட்டிருக்காங்க. ஸோ ஏற்கனவே அவங்க சொல்லியிருந்தாங்க, ஸோ கேட்டகரி ஒன்ஸ் சேஞ்ச் cannot revert back even after the using reset button. அந்த ரீசெட் பட்டன் யூஸ் பண்ணா கூட உங்களுக்கு வந்து பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த ரீசெட் ஆப்ஷன் வந்து கேன் பி யூஸ் ஒன்லி ஃபார் த டைப் ஆஃப் கவுன்சிலிங். அந்த ரீசெட் பட்டன் வந்து ஏற்கனவே அதுக்கு மட்டும் யூஸ் பண்ணியாச்சு, ஒன் டைம் யூஸ் பண்ணா அதுக்கு வராது. திரும்ப அந்த ரீசெட் பட்டன் வந்து எதுக்கு யூஸ் பண்ணலாம்னா, உங்களுக்கு வந்து சேஞ்ச் ஆஃப் கவுன்சிலிங், அதாவது நீங்க வந்து டீம்ட் யூனிவர்சிட்டி எடுக்கிறதா இருந்தாங்க அதுக்கு மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும்னு சொல்லி கிளியரா போட்டாங்க. ஸோ கைஸ், இதான் வந்து அவங்களுடைய லேட்டஸ்ட் நோட்டீஸ். ஸோ இன்னும் பல தகவல்கள் உங்களை சந்திக்கிறேன். டேக் கேர், பை பை.